ஹலோ அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஐடியா நம்ம லைஃபே மாற்றிடுங்க. நம்மளால் முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. மனசு வச்சா எது வேணாலும் சாதிக்க முடியும். இல்லாததை இருக்குன்னு சொல்கிறதும் ஒரு கதைக்கு உயிர் கொடுக்குறதும் நம்மளால் மட்டும்தான் முடியும். பல கதைகளும் சில உணர்வுகளும் வலிகளும் அந்த கதையோட ஒன்றி போய் நம்ம லைஃப்பில் நமக்கே நடந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? அதுதான் நம்ம அந்த கதைக்கு கொடுக்குற லைஃப். அப்படி தான் இப்போ நான் சொல்கிற கதைக்குள்ள நீங்கள் ட்ராவல் பண்ணி என் கதைக்கு உயிர் கொடுக்க போகிறீங்க. கார்த்திக், சிவா, தினான்னு 3 பேர் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம், பெஸ்ட்டின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். 3 பேருமே சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ 3 பேருக்கும் ஒரே ஒரு ஆம்பிஷன் தான். என்னென்னா, ஒரு படம் எடுக்கணும். அந்த படம் எடுக்கணுங்கிறதுக்காக 3 பேருமே ஒரு ஊரை சூஸ் பண்ணி அந்த ஊருக்கு போயிட்டாங்க. அந்த ஊரில் ஒரு வீடும் எடுத்து தங்கிட்டாங்க. இதுக்கான எல்லா செலவையும் நம்ம கார்த்திக் தான் பார்த்துக்கிறாரு. ஏன்னா அந்த குரூப்லேயே அவர் தான் கொஞ்சம் ரிச்சான ஆள். ஃப்ரெண்ட்ஸுக்காக எது வேணாலும் செய்கிற ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். நான் சொல்ல நீங்கள் இமேஜின் பண்ணால் தான் என் கதைக்கு நீங்கள் உயிர் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னா, ஒரு வீடு எடுத்து தங்கினதுக்கப்புறம் சீரியஸாக அவங்க கதை எடுக்கிறத பற்றியும் கதைக்கான எல்லா விஷயத்தையும் படம் எடுக்கிறத பற்றியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, வேலை பண்ணுறாங்க. ஒரு 2-3 நாள் போகுது. 3 நாள் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு சும்மா வெளில ஒரு வாக் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு 3 பேரும் போகிறாங்க. நைட் டைமில் ஒரு 11 போல் வாக் போகிறாங்க. அந்த டைமில் எப்படி இருக்கும்னு நல்லா ஃபீல் பண்ணி பாருங்களேன். ஊர் பேர் எதுவுமே தெரியாது, முகம் தெரியாத ஒரு ஊரில் நைட் டைமில் ரோட்டில் நடந்து போகிறதும் ஒரு செம்ம ஜாலியான ஒரு த்ரில்லான விஷயம்னு கூட சொல்லலாம். அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுங்கிறது அதை விட த்ரில்லான ஒரு விஷயம். ஸோ 3 பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டே போகிறாங்க. அவங்க போயிட்டே இருக்கிறப்ப அவங்க முன்னாடி ஒரு பொண்ணு போகுது. அந்த பொண்ணை பார்த்தா நம்ம பசங்க என்ன பண்ணுவானுங்க, பொண்ணு சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழகு வர்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பாட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே போனோன்னா டக்குன்னு என்ன பண்ணுதுன்னா, அந்த பொண்ணு திரும்பி பார்த்துருச்சு. திரும்பி பார்த்தோன்னா 3 பேருக்கும் அள்ளி விட்டுருச்சு. உடனே அப்படியே அமைதியாக சைலண்ட்டாக அப்படியே கீழே குனிச்சிட்டு ஒன்றும் தெரியாத பசங்க மாதிரி போகிறாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, டக்குன்னு கிட்டக்கு வந்துருச்சு. கிட்டக்கு வந்துட்டு கார்த்திக் கிட்ட பேசுது. கார்த்திக், உனக்கு என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றுமே புரியல, யாருன்னே தெரில இந்த பொண்ணு நம்மக்கிட்ட வந்து பேசுதே அப்படின்னு ஷாக்காக நிற்கிறானுங்க. உடனேட்டு சிவா, தினா உங்களுக்கு கூட ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குது. அவங்க 2 பேருக்கும் சுத்தமாக ஞாபகம் இல்லை. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, நான் உங்கள் ஸ்கூல்மேட்டு, நான் உங்கள் கூட தான் படித்தேன் அப்படின்னு சொல்லுது. உடனே வந்துட்டு ஓகே 3 பேர் பேரையும் சொல்லுது. அப்போ தெரிஞ்சிருக்கும் நம்ம தான் மறந்துட்டோம் போலன்னு 3 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசினோன்னே அந்த பொண்ணு வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க, இந்நேரத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. இந்த மாதிரி நான் படம் எடுக்கலான்னு வந்தோம், சும்மா வெளில ஒரு வாக் வந்திருக்கோம், இங்கே தான் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா கேட்குறாங்க, நீ என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே இந்நேரத்தில் அப்படின்னு கேட்குறான். கேட்டோன்னே அந்த பொண்ணு சொல்லுது, இங்கே தான் அங்கே பார்த்தியா அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ தான் ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் பாய்ன்னு சொல்லிட்டு போகுது. உடனே திருப்பி தினா கூப்பிட்றாரு. இங்கே ஒரு நிமிஷம் நின்னுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு திரும்பி பார்க்குது. உங்கள் பேரை சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு, என் பேர் பிரியா, நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ, அதுக்குள்ளே நான் மறந்துட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு புலம்பிகிட்டே போயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 பேரும் ஜாலியாக பேசிட்டு போய் படுத்து தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் போகுதுங்க. 2 நாளும் மறுபடியும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் வந்து ஒரு 2 நாள் கழித்து 2 நாள் நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. 3 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு 11:45 இருக்கும். அந்நேரத்தில் யாரோ எழுப்புறாங்க. யாரை தெரியுமா? நம்ம தினாவை தான் எழுப்புறாங்க. எழுப்புனோன்னே அவர் எந்திரிச்சு பார்த்தா அந்த பொண்ணு பிரியா இருக்குல்ல, அந்த பொண்ணு அங்கே ரூமில் நிற்கிது. இவருக்கு ஒன்றுமே புரியல. எந்திரிச்சிட்டு, என்ன நீ எப்படி இங்கே வந்த, என்னாச்சு, யார் நீ, எப்படி நீ இங்கே உள்ளே வரலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலே வளர்றாரு. உடனே நீ பொறுமையாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. நீ எப்படி உள்ளே வந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வெளியில் வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ தான் ஒரு டைமை பார்த்தா மணி 11:45. 2 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. யார்? நம்ம கார்த்திக்கும் சிவாவும் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ உடனே வந்துட்டு சரி ஓகே நம்ம வெளில போய் பேசலாம், அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் 2 பேரும் பேசுகிறாங்க. அப்போ தினா கேட்குறாரு, நீ எப்படி உள்ளே வந்த ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாரு. கதவு ஓப்பனில் தான் இருக்குது, கதவு திறந்து போட்டே தூங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. ஓகே சரி எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு தினா கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு உன்னை சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும், ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம், எனக்கு அப்போலேருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு இவர் கேட்குறாரு. எனக்கும் படத்தில் நடிக்கணும்னு ஆசை, எனக்கும் இந்த மாதிரி கதை பண்ணணும்னு ஆசை, என்னையும் உங்கள் குரூப்பில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. ஓகே அதுக்கு என்ன ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு நம்ம தினா சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன அப்படின்னா, நாளைக்கு உனக்கு பர்த்டே தானே அப்படின்னு சொல்கிறேன். அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தினா கேட்குறாங்க. உடனேட்டு ஸ்கூல்லேருந்து எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன், உனக்கு இது கூட புரியலையா, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன சொல்கிற அப்படின்னு ஒரு ஷாக்காக வராரு. ஒரு நிமிஷம் உன்னை தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன அப்படின்னா,
உனக்கு வந்து நாளைக்கு பர்த்டே கிடையாது, இன்றைக்கி தான் பர்த்டே, டைமை பாரு மணி 12 அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே, ஆனால் ஒரு நிமிஷம் கண்ணை மூடு, உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுது. உடனேன்ட்டு அவருக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடியிருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கண்ணை திறந்து பார்த்தா யாருமே இல்லை. சுற்றி பார்த்தா யாரையுமே காணும். அதுக்கப்புறம் டக்குன்னு திரும்பி ஐயோ ஏதோ கனவுலேயே வந்து வெளில நின்றுட்டோம் போலன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதை எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல தீனாவுக்கு. உடனே கார்த்திக்கும் சிவாவையும் எழுப்பி இந்த மாதிரி நடந்ததுன்னு சொன்னோன்னே அவங்க 2 பேரும் சிரிக்கிறாங்க. எங்கே அந்த பொண்ணு இங்கே வந்துச்சு உங்ககிட்ட பேசிச்சு, இதை நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கலாய்க்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த கிஃப்ட் பாக்ஸ் என்கிட்ட வந்துச்சு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பொண்ணு வரேன்னா அப்புறம் எப்படி என்கிட்ட அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீனா சொல்கிறாரு. அதுதான் நாங்களும் கேட்குறோம், இது நீ எங்கே கடந்து பொறுக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கலாய்க்கிறாங்க. சரி ஓகே விடுங்க என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. 3 பேரும் சேர்ந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப அவங்களுக்கு செம்ம ஷாக்கு. அதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். அதுதான் சஸ்பென்ஸ். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.